வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கொச்சியில் இருக்கக்கூடிய சைனீஸ் ஃபிஷ்ஷிங் நெட். இந்த சைனீஸ் ஃபிஷ்ஷிங் நெட்டுன்ற இந்த ஒரு ஸ்டைல் ஆஃப் ஃபிஷ்ஷிங் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸானது. ஸோ கொச்சியில் பீச் ஓரத்தில் எங்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் இதே ஸ்டைல் ஃபிஷ்ஷிங் நெட் வந்து நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு சைடு பார்க்கும்போது நம்ம விவசாயத்துக்காக நீரேற்றத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணுற அதே ஸ்டைலில் தான் இருக்கும். ஸோ இதை கூட வந்து நம்மள்ட்ட இது ஆட்டையை போட்டிருக்காங்களா அப்படின்ற ஒரு டவுட்டும் உங்களுக்கு வரும். அந்தளவுக்கு வந்து இதில் உள்ள டிசைன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இது ஃப்ரண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 சைட்லேயும் வந்து 4 கம்பு இருக்கும். அந்த கம்பில் வந்து ஃபிஷ்ஷிங் நெட்டை வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இதோட இன்னொரு சைடு ரெண்டுமே வந்து ஒரு ஈக்குவலான ஒரு வெயிட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் கல் அந்த மாதிரி இது கட்டி வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்ராக்ஷனான ஒரு லுக்கு வந்து இந்த ஃபிஷ்ஷிங் நெட்டில் இருக்கும். அதோட இதில் வந்து கிடைக்கக்கூடிய ஃபிஷ்ஷோட கவுண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு டைமில் வந்து 5லேருந்து 10 கிலோ வரை வந்துட்டு இதில் ஃபிஷ்ஷு வந்து நாங்கள் கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து கேரள மீனவர்கள் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்க்க ரொம்ப அட்ராக்ஷனாக தான் இருக்கும். இதில் நான் பார்த்த வர ஃபிஷ்ஷுக்கு தனியாக ஃபுட்டு அந்த மாதிரி எதுவும் அந்த இடத்துல போடுற மாதிரி தெரியல. அதெல்லாம் வந்து ஃபிஷ்ஷிங் நெட்டை வந்துட்டு உள்ளே செட்டில் பண்ணுறாங்க தண்ணிக்கு அடியில். ஒரு 5 மினிட்ஸ் மேக்ஸிமம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மெதுவாக அதை மூவ் பண்ணுறாங்க. மூவ் பண்ணி வெளியே எடுக்கும்போது அந்த இடத்துல சுற்றி தெரிகிற மீன் வந்து அந்த வலைக்குள்ளே மாட்டி அது வந்து வெளியே வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றபடி வந்து தனியாக மீனுக்கு ஃபுட்டு அந்த மாதிரி போட்டு அதை வர வைக்கிறது கிடையாது. அப்படி வர வச்சா சின்ன சின்ன மீன் நிறையா மாட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பெருசாக எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம எடுத்துருக்க வீடியோவில் வந்து எந்த ஃபிஷ்ஷுமே மாட்டலை. அது சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு ஐ கேட்சிங்காக இருக்குது. இந்த டிசைனும் நல்லாயிருக்கு. ஸோ கேரளா கொச்சி போனீங்க அப்படின்னா இதையும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மற்றதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.